ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மஹா ரெசிபி. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது ரொம்ப டேஸ்டியான நல்ல க்ரீமியான ரிச்சான சிக்கன் டிக்கா மசாலா செய்ய போகிறோம். இந்த மசாலா கிரேவி பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, நான், ரைஸ் எல்லாத்துக்குமே பொருத்தமான ஒரு ரெசிபி தான். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் கெட்டியாக இருக்கணும். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு ரெட் கலர் கிடைக்கும். இது கூட காரத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை எலுமிச்சைப்பழம் ஜூஸ் பிரிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, அதேமாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இது கூடவே வாசனைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்தமாரி சிக்கனுக்கு மேரினேட் பண்ணி செய்யும் போது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஒரு 1/2 கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்துருக்கேன். நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சிக்கன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சிக்கனில் மசாலா எல்லாமே படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த சிக்கன் உடனே செய்யக்கூடாது. இது குறைஞ்சது ஒரு 1 ஹவர் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் மசாலா நல்லா பிடிச்சிட்டு ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது இருக்கட்டும். கரெக்டாக ஒரு 1 ஹவர் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேன். சிக்கன் ரெடியாக இருக்குது. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ ஒரு பேனில் நான் எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சு எடுத்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க சிக்கன் இருக்குல்லையே, இதை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஷெலோ ஃப்ரை பண்ணாலே போதும். இப்போ ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். குறைஞ்சது ஒரு 4-5 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் திருப்பி போட்டுக்கலாம். நம்ம மூடி போட்டு வேக வைக்கும்போது சிக்கன் நல்லா வெந்து வரும். குறைஞ்சது ஒரு 4-5 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இதேமாதிரி எல்லா பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே நான் வேக வச்சு எடுத்துருக்கேன். ஸ்டவ் ஒரு மிதமான ஹீட்லேயும் வேக வச்சு எடுத்துவாங்க. அப்போ தான் சிக்கன் நல்லா குக் ஆகும். நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துடலாம். இது நம்ம அப்படியோடு சாப்பிட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்பவே சாஃப்ட் அண்ட் ஜூஸியான சிக்கன் டிக்கா ரெடி ஆயிடுச்சு. இப்போ சிக்கன் டிக்கா மசாலா பண்ணுறதுக்காக நான் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். இது கூடவே நம்ம சிக்கன் பொரிச்சிருக்க எண்ணெய் இருக்கு இல்லையா, நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய ராஸ்மல் பிறகு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதக்கினதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு மீடியம் சைஸில் 2 தக்காளி அரைச்சி விட்டுருக்கேன். அந்த பேஸ்ட் சேர்த்துக்க போகிறேன். தக்காளி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு இல்லையா, இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மசாலா போட்டிருக்கோம் இல்லையா, இதனுடைய ராஸ்மல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த கிரேவிக்கு ஏற்றமே உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம சிக்கன் ரெடி பண்ணோம்லே நம்ம அதில் உப்பு சேர்த்தா ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மசாலா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு மசாலா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அந்த சிக்கன் இருக்குல்லையே, இதை சேர்த்துக்கலாம். நம்ம இந்த சிக்கன்லேயும் உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ கிரேவிக்கு நீங்கள் உப்பு போடும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக போட்டுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். சப்போஸ் உப்பு கொஞ்சம் தூக்கலாக போட்டால் டேஸ்ட் மாறிடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கிரேவியோட திக்னஸ் உங்களுக்கு ஏற்ற நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ ஒரு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கரெக்டாக ஒரு 5-6 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு இல்லையா, இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். இந்த ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்து செய்யும் போது ரொம்பவே க்ரீமியாகவும் டேஸ்டியாகவும் நல்ல ரிச்சான ஒரு ஃப்ளேவரில் கிடைக்கும் இந்த டிக்கா மசாலா. இப்போ ஒரு மூடி போட்டு திரும்பி வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் கிட்டத்தட்ட ஒரு 7 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துருக்கேன். எண்ணெய் நல்லா பிரிஞ்சிட்டு சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் சிக்கன் டிக்கா மசாலா ரெடி ஆகிடுச்சு. கிரேவியோட திக்னஸ் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பவுடர், 2 டீஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மீது சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷான கொரியாண்டர் லீஃப் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டா நம்மளுடைய கிரேவி ரெடி ஆயிரும். இது பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, நான், ரைஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஆப்டான ஒரு கிரேவி தான். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் சிக்கன் டிக்கா மசாலா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் கிளிக் பண்ணிங்கன்னா ஃபர்தராக நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். தேங்க்யூ.